5 சவரம் நகை போடுறோம்னு சொன்னோம். சாமான் எல்லாம் தரணும், ஏசி எல்லாம் தரணும். எங்கக்கா போறாத காலம் 4 சவரம் தான் போட்டோம். 1 சவரம் இல்லைன்னு சொல்லிட்டோம். தரேன், இந்த ஆடி மருகெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னேன். அந்த பொண்ணை ஏசி இருந்தா நல்லா இருக்கும், கொமன்னு இருக்குது. ஏசி போட்டுட்டு எங்க பொண்ணை ஏசி கட்டி போட்டு பத்திருக்கிறா. எனக்கு தங்கையா 1 சவரம் ஏன் போடல? உனக்கு போட்டாங்களே எங்க அம்மா வீட்டுல அந்த மோதிரத்தை கொடுக்க, அது கையில இருக்கிற மோதிரத்தை கூட அவங்க போட்ட மோதிரம்னு வச்சுக்கிறாப்பா. எல்லாம் எதுக்குன்னு என் பொண்ணை சித்திரவாதை பண்ணிக்கிறாப்பா. அன்னைக்கு ராத்திரி பெட்ரூம்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலப்பா. நான் வீட்டுல என் பொண்ணு மாத்திரை போட்டுக்கணும், அது தூக்கம் வருதுன்னு எனக்கு அறியாம நான் தூக்கிட்டேன்ப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து, அம்மா லோகேஷ் உள்ள போய் ரொம்ப நேரம் ஆகுதுமா, வரல என்னான்னு வந்து பாருமான்றான். நான் வந்து, ஏமா லோகேஷ கதவு தருமா, என்னம்மான்னு கேக்குறேன். எந்த பதிலும் காணும். எப்பா இந்த கதவு ஓடிப்பா, என் பொண்ணு நான் தான் பண்ணிட்டு பாக்கணும்ன்ற.